எனக்கு ரீசென்ட் டைம்ஸ்ல தான் முட்டை மிட்டாய் அப்படின்னு ஒரு டிஷ் இருக்கிறது தெரிய வந்தது. ஸோ இதை எப்படியாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் ஏரியாவில் இந்த பிரான்ச்லாம் இல்லை. ஸோ சென்னை போனால் கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும்னு லாஸ்ட் டைம் போனப்போ நான் வாங்கிட்டு வந்தேன். இதோட பேக்கேஜிங்கே க்யூட்டாக இருக்குது. எக் ஷேப்லேயே பாக்ஸில் போட்டு கொடுக்குறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் முட்டை வச்சு செய்கிற ஒரு ஸ்வீட் டிஷ்ஷு. கிட்டத்தட்ட வந்து புட்டிங் மாதிரி தான் இருக்குது இது. நான் இந்த டிஷ்ஷில் மேபி முட்டை ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் சாப்பிட்டு பார்த்தா சுத்தமாக முட்டை ஃப்ளேவரே இல்லை அதில். அண்ட் அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த முட்டை மிட்டாய் சாப்பிடும் போது லைட்டாக அந்த பெங்காலி ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃப்ளேவர் தெரிஞ்சது. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணதுலாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.